Hello friends, welcome to Talk with Karthika. இன்னைக்கு நம்ம வீடியோல ஸ்வீட் ஸ்டால் ஸ்டைல்ல சூப்பரான ரவா லட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ரவா லட்டு செய்யறதுக்கு நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்துருக்கேன். கடாய் சூடானதும் 100 ml கீ சேர்த்துக்கிறேன். கீ லைட்டாக சூடானதும் நான் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு 50 கிராம் முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரியை சேர்த்து நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சையோட அளவுகள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு ஏற்றா போல் சேர்த்துக்கோங்க. என்னோட பசங்களுக்கு முந்திரி திராட்சை பிடிக்கணும், நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். பாருங்க, முந்திரி நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் ப்ரௌன் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் 30 கிராம் உலர் திராட்சை கிஸ்மிஸ் பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதை அது கூட சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. இந்த டைமில் நம்ம முந்திரியும் திராட்சையும் தனியாக ஒரு பிளேட்லலாம் எடுத்து வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இது கூடவே நான் எடுத்து வச்ச 700 கிராம் ரவையை சேர்த்துக்கிறேன். ரவையை சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா 2 மினிட்ஸ்க்கு மட்டும் இந்த ரவையை வறுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவை கருகுன மாதிரி வாட வர ஆரம்பிச்சிடும், லட்டோட டேஸ்ட்டே மாறி போயிடும். ரவையை இந்த கீயில் வறுபடுற வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ரொம்ப ஃப்ளேவரபுளாக இருக்குது. ரவை வறுக்க ஆரம்பித்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட நிறம் மாறாமல் சூப்பராக வறுத்தாச்சு. இந்த பதம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நாம் இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஒரு இரும்பு கடாய் இல்லையா, இதில் அப்படியே வச்சோம் அப்படின்னா ரவையோட பதம் மாறி போயிடும், ரவை கருகவும் ஆரம்பிச்சிடும். வேறொரு பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நாம் சுகர் சிரப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு வானொலி அடுப்பில் வச்சு 1/2 கிலோ சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதாவது மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் சுகர் எடுத்திருக்கேன். அதே மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா சர்க்கரை கரைய விடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பாகுபதம் செக் பண்ணணும். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாகும் பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் பாகுபதம் நம்ம செக் பண்ணிடலாம். பாருங்க, இந்த மாதிரி கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணியாச்சு. அதாவது நம்ம குலாப் ஜாமுனுக்கு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் இந்த கம்பி பதம். இப்போ நம்மளோட சுகர் சிரப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்து வச்ச ரவையில் கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் சிரப்பை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்ச பாகு எல்லாமே இது கூட சேர்த்தாச்சு. இதை நல்லா கைவிடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். கிளறிட்டு நல்ல ரூம் டெம்பரேச்சர் வர்றதுக்காக நான் 2 நிமிஷம் ஃபேன் கடியில் வைக்கிறேன். ஃபேன் கடியில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின சுகர் சிரப்பெல்லாம் உறிஞ்சு நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த டைமில் நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். லட்டு பிடிக்கிறதுக்காக நான் என்னோடய கையில் கொஞ்சம் கீயை தடவிருக்கேன். கீயை தடவிட்டு நல்லா டைட்டாக நம்ம லட்டு பிடிக்கணும், அப்போ தான் உதிராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி பிடிங்க, அப்போ லட்டு நல்ல ஷேப்பாக கிடைக்கும். பாருங்க, நல்ல ரவுண்ட் ஷேப்பில் சூப்பரான லட்டு தயாராகிடுச்சு. சொன்ன மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து பண்ணும்போது இந்த மாதிரியான சூப்பரான லட்டு தயாராகிடும். நான் 700 கிராம் ரவை எடுத்திருந்தேன். பாருங்கள், எனக்கு 40 லட்டு கிடச்சிருக்கு. இந்த ரவா லட்டு ஆஃப்டர் 3 ஹவர்ஸ் கழிச்சு எப்படி இருக்குன்னு நான் இப்போ காட்டுறேன். பாருங்கள், ஒரு லட்டு எடுத்து உடச்சி காட்டுறேன் எப்படி சாஃப்டாக இருக்குன்னு. கொஞ்சம் கூட உதிராமல் சூப்பரான சாஃப்டான லட்டுங்க. இப்போவே சாப்பிடணும் போல் யம்மியாக இருக்குது. இன்னும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ஃபுல்லாக பார்த்தீங்களா? இந்த ரெசிபி நீங்களும் இந்த தீபாவளிக்கு மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. ஹாப்பி தீபாவளி.